ஹாய், வெல்கம் டு யுவர் ஜர்னி. தூதுவளை சூப் செய்யலாமா? லாஸ்ட் 1 வீக்காக நல்ல கோல்ட் காஃபுங்க. நம்ம தோட்டத்தில் தூதுவளை இருந்துச்சு. சரி தூதுவளை சூப் செய்யலான்ட்டு ஒரு 1 கிளாஸ் ஆஃப் வாட்டரில் வந்துட்டு ஒரு 5 to 6 தூதுவளை லீவ்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதோட 3 பல் பூண்டு, மஞ்சள் தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹாஃப் ஆஃப் த கிளாஸாக வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துட்டேங்க. த்ரோட் பயங்கர இன்ஃபெக்ஷனு. இதை எடுத்ததுனால நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டாடா, பை பை.